வணக்கம். இப்போ கட்லெட் எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதுக்கு 1/2 கிலோ உருளைக்கிழங்கு எடுத்து நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பெரிய வெங்காயம் 2 பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. பச்சை மிளகாய் 2 இதையும் இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் பச்சை பட்டாணி எடுத்து வேக வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இதோட நம்ம ஆட் பண்ண போகிற மசாலா பொருட்கள் காஷ்மீரி சில்லி பவுடர், அதுக்கப்புறம் கொத்தமல்லி தூள் 1 டேபிள் ஸ்பூன், கரம் மசாலா 1 டேபிள் ஸ்பூன், அப்புறம் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் எடுத்துக்கோங்க. அப்புறம் உப்பு தேவையான அளவு. இது வந்துட்டு பிரெட் க்ரம்ஸ் கிடைக்கல அப்படின்னா ரஸ்க் எடுத்து இந்த மாதிரி பொடி பொடியாக பொடி பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் எண்ணெய் தேவையான அளவு. இப்போ கட்லெட் எப்படி செய்ய போகிறதுன்னு பார்க்கலாம். பேனில் 5 டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுக்கோங்க. ஆயில் நல்லா ஹீட் ஆனதும் இதில் நம்ம கட் பண்ணி வச்சிருக்க கிரீன் சில்லி அப்புறம் ஆனியன் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 3 மினிட்ஸ் ஆனியனை நல்லா குக் பண்ணிக்கோங்க. இப்போ ஆனியன் நல்லா குக் ஆயிடுச்சு. இந்த டைமில் நம்ம 1 டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா, 1 டேபிள் ஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர், 1 டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள், இது 3 இதோட ஆட் பண்ணிக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதோட நம்ம வேக வச்சிருக்க பச்சை பட்டாணி, உருளைக்கிழங்கு இதோட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. உருளைக்கிழங்கு நல்லா வந்துட்டு மசிச்சு விட்டுக்கோங்க. உருளைக்கிழங்கு தனித்தனியாக தெரியக்கூடாது, நல்லா வந்துட்டு மிக்ஸ் பண்ணிடணும். மாதிரி நல்லா மசிச்சுக்கணும். இப்போ இந்த டைம்ல என்ன பண்றோம் அப்படின்னா 2 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் இதோட ஆட் பண்ணிக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் ஆட் பண்ணி கையால் நல்லா இதை மசிச்சு விட்டுக்கோங்க. உருளைக்கிழங்கு எதுவுமே தனித்தனியாக தெரியக்கூடாது. வேக வச்ச உருளைக்கிழங்க இந்த மாதிரி நாம வந்து பால்ஸா உருண்டை பண்ணிக்கிறோம். இதை வடை தட்டுற மாதிரி தட்டிக்கோங்க. இப்போ இந்த மாதிரி தட்டினதுக்கு அப்புறம் இதை நம்ம கார்ன்ஃப்ளவர் என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா மிக்ஸ் பண்ணி பேஸ்ட் மாதிரி பண்ணி வச்சிருக்கோம். இந்த கார்ன்ஃப்ளவர் பேஸ்ட்ல வந்துட்டு இதை நல்லா டிப் பண்ணி எடுத்துக்கணும். எடுத்து இந்த மாதிரி பிரெட் க்ரம்ஸ்ல எல்லா சைடும் பிரெட் க்ரம்ஸ் நல்லா ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி தேய்ச்சி எடுத்துக்கோங்க. இது வந்துட்டு ஆயில் வந்து நல்லா ஹீட் ஆயிருக்கூடாது, மீடியமா ஹீட் ஆயிருக்க டைம்ல இந்த கட்லெட்டை நாம பொரிச்சு எடுத்துக்கலாம். நீங்க வந்துட்டு இதை டீப் ஃப்ரையும் பண்ணலாம், இல்லைன்னா ஷாலோ ஃப்ரையும் பண்ணலாம். அதை வந்துட்டு உங்க விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி நீங்க ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. நீங்க ஃப்ளேம் வந்துட்டு சிம்ல வச்சே நீங்க வந்து குக் பண்ணுங்க, ஹை ஃப்ளேம் வேண்டாம். கட்லெட் மேலே மட்டும் கருகிரும், உள்ள வந்து வேகாம இருக்கும். அதனால சிம்ல வச்சு ஸ்லோவா குக் பண்ணுங்க.
நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் குக் பண்ணணும். ஒரு சைடு குக் ஆனதுக்கப்புறம் இன்னொரு சைடு நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இப்போ ஒன் சைடு குக் ஆயிடுச்சு, இன்னொரு சைடு வந்துட்டு நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா கட்லெட் நல்லா 2 சைடு குக் ஆயிடுச்சு. பார்த்துக்கோங்க, இந்த மாதிரி கோல்டன் ப்ரௌன் வந்ததுக்கப்புறம் எடுத்து சர்வ் பண்ண வேண்டியதுதான். செய்யறதுக்கு இப்போ நம்ம இந்த மாதிரி தோசை தவா வச்சு அது நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் நெய் அப்ளை பண்ணியிருக்கோம். இப்போ வந்துட்டு இதுக்கு நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா இந்த மாதிரி ரவுண்ட் பிரெட்டை தான் எடுத்துக்கணும். அதை வந்துட்டு ஒரு பிரெட்டை 2ஆக கட் பண்ணி இந்த மாதிரி சைடு மட்டும் டோஸ்ட் ஆகிற மாதிரி டோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா டோஸ்ட் ஆகக்கூடாது, லைட்டாக மட்டும் ஹீட் ஆனால் போதும். இப்போ பாருங்க, பிரெட் வந்துட்டு இந்த மாதிரி குக் ஆனால் போதும். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்துக்கலாம். இப்போ நம்ம பர்கர் எப்படி பிளேட்டிங் பண்ணுறதுன்னு பார்த்துக்கலாம். இதுக்கு டொமேட்டோ சாஸ் என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஒரு சைட் பிரெட்டோட இந்த இன்னர் லேயரில் வந்து இந்த மாதிரி நல்லா அப்ளை பண்ணிக்கணும். இதுக்கு மேலே நாம் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்க கட்லெட் வச்சுக்கணும். அதுக்கப்புறம் மயோனைஸ், இது வந்துட்டு ரெடிமேடாக கடையில் கிடைக்கும், டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்லாம் இது எடுத்துக்கோங்க. இன்னொரு சைட் ப்ரெட்டில் வந்துட்டு நாம் மயோனைஸ் அப்ளை பண்ணிக்கலாம். தக்காளி கட்லெட் மேலே நாம் சீஸ் ஒரு பீஸ் வச்சுக்கிறோம். அதுக்கு மேலே ரா கேபேஜ், அதாவது முட்டைக்கோஸ் தோல், இதை வச்சு இதுக்கு மேலே இன்னொரு பீஸ் ப்ரெட்டை வந்துட்டு நாம் ப்ளேஸ் பண்ணிடுறோம். டேஸ்டான பர்கர் நமக்கு ரெடி.